இப்ப இது என்ன பண்ணும்னா, திஸ் பிட்டர் ஃபுட்ஸ் வில் இன்க்ரீஸ் தி இன்க்ரெட்டின் ரிலீஸ். அது வந்து போய் GLP-1, GIP இதெல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணுங்க. அதனால பெரியவங்க சொல்லுவாங்க, பாவக்காய் சாப்பிட உடம்புக்கு நல்லதுன்னு. ஸோ எங்க பெரியவங்க கூட சொல்லுவாங்க. நான் கேட்கவே மாட்டேன் சின்னப்போ. ஆனா இப்பதான் வந்து எவ்வளவு அது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தெரியுதுங்க. ஸோ அதனால நம்ம கசப்புங்கிறது உடம்புல வந்து கண்டிப்பா நமக்கு வந்து உதவி பண்ணக்கூடிய ஒரு பொருள். அதையும் நம்ம உணவுல கலந்து எடுத்துக்கணும். அப்பதான் வந்து உணவு சமச்சீராக இருக்கும். அந்த உணவு சமச்சீராக இருக்கும் பொழுது நமது ஆரோக்கியமும் சீராக இருக்கும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லைங்க. நாளை முதல் கசப்பா ஐயோ வேண்டாம் அப்படின்னு சொல்லாதீங்க. அதுலேயே கொஞ்சம் கசப்பு சேர்த்து எடுத்துக்கலாங்க. இன்ஃபேக்ட் தெலுங்கு வருட பிறப்பன்னைக்கு பார்த்தீங்கன்னா இனிப்பும் கசப்பும் கலந்து தான் எடுத்துக்குவாங்க. ஏன்னா வாழ்க்கைங்கிறது இனிப்பும் கசப்பும் கலந்த ஒன்று. அதில் புளிப்பு கூட கலந்துருக்கும். அந்த புளிப்பை பற்றி நாம் அடுத்த காணொளி வாயிலாக இணையும் பொழுது பேசுவோம் என்று கூறிக்கொண்டு நன்றி நண்பர்களே.